நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தொல்லைரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். இனிய நண்பர்களே, வணக்கம். திருவாசகத்தை ஆங்கிலத்தில் படித்து கொண்டிருக்கிறோம். திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி.யு. போப் என்பதும் அவர் ஒரு கிறிஸ்தவ மிஷனரி என்பதும் நமக்கு தெரியும். அவர் திருக்குறள், நாலடியார் போன்ற தமிழ் இலக்கியங்களையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். 1900 ஆண்டு திருவாசகத்தின் மொழிபெயர்ப்பை வெளியிட்டார். அதில் எலும்பையும் உருக்கக்கூடிய பக்தி பரவசமிக்க பாடல்கள் என்று திருவாசகத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இவர் தாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த திருவாசக நூலின் இறுதி பகுதியிலே, கடைசி வரிகளிலே தன்னுடைய அனுபவம் பற்றி கூறும்போது, அந்த சூழ்நிலையில் ஒரு கீழ்த்திசை சமய குரு, அதாவது தான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டு இதை காட்டிலும் என்ன மேல்நிலையை அடைந்துவிடக்கூடும் என்று கூறுகிறார். அதாவது மணிவாசக பெருமான் எய்திய தன்மையை தாம், அதாவது சரிவர உணர இயலவில்லை என்றே குறிப்பிடுகிறார். மேலும் பல இடங்களில் சைவ வழிபாட்டு முறைகளையும் மாணிக்க வாசகரின் தன்னிறக்க கூற்றுகளையும் அவரால் ஏற்க இயலவில்லையோ என்னவோ, அதை பற்றி சரியாக புரிந்து கொள்ள முடியாதது போலவே அவர் கூறுகிறார். ஆனாலும் அவர் மேற்கத்திய உலகிற்கு திருவாசகத்தை அறிமுகப்படுத்தினார் என்றதால் அவர் நம் போற்றுதலுக்கு உரியவராகிறார். திருவாசகத்தின் முதல் பதிகமாகிய சிவபுராணத்தின் ஆங்கில மொழிபெயர்ப்பு வரிகளை முதல் பகுதியில் கீழே இணைப்பு தந்திருக்கிறேன். அறிமுகத்தை தொடர்ந்து இப்போது இரண்டாவது பகுதியை பாடி பொருள் உணர்வோம். வழக்கம்போல் முதலில் ஐயா சம்பந்தம் குருக்கள் அவர்கள் தமிழ் வரிகளை பாடுவார். அதன் பிறகு ஆங்கிலத்தில் என்னுடைய மொழிபெயர்ப்பு தொடரும். இப்போது இன்றைய பாடல் வரிகளை பார்ப்போம். பாடல்: என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை, முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். ஆங்கில வரிகள்: Lord Shiva entered my heart and gave his grace. I bow to his feet and worship them by his grace. And I recite the entire Shivapuranam so that the karma of all will be destroyed. அதாவது the power of prayer is that devotee recites the Shivapuranam joyfully so that past karmas deeds are destroyed. முந்தை வினை முழுதும் ஓய என்பது அதன் பொருள். இந்த பிரார்த்தனையின் சக்தி அடியவர் ஆனந்தமாக சிவபுராணத்தை சொல்வதன் மூலம் முந்தை வினை முழுவதும் ஓய வேண்டும் என்பதாகும். மீண்டும் பாடல்: கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி, கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி, எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறைஞ்சி, எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறைஞ்சி, விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய், விண்ணிறைந்து மண்ணிறைந்து
மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானெனின் பெரும் சீர் எண்ணிறந்து எல்லை இலாதானெனின் பெரும் சீர். ஆங்கில வரிகள். The three-eyed Lord came to me and showed his compassion, and I worshipped him matchless ornamented feet. He is the sky, the earth, the bright light, and that spreads everywhere, and he has no limits. I have done bad karma. I do not know how to praise him. He is transcendent and immanent. Shiva is described as filling the sky and the earth. இதைத்தான் விண்ணிறைந்து மண்ணிறைந்து என்ற வரிகள் சொல்கின்றன. Being boundless and countless, எண்ணிறந்து எல்லை இல்லாதானே என்றுதான் இதை சொல்லலாம். Yet simultaneously standing as the ஓம்காரா within the heart, உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற, அதாவது கடந்து நிற்பவரும் கலந்து நிற்பவரும் அவரே, வானத்திலும் மண்ணிலும் நிறைந்த விண்ணிறைந்து மண்ணிறைந்து எண்ணில் அடங்காத எல்லை இல்லாதவர், அதைத்தான் எண்ணிறந்து எல்லை இல்லாதானே, உள்ளத்தில் ஓங்காரமாய் நிற்பதைத்தான் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற என்று இந்த வரிகளுக்கு பொருள் கூறலாம். தமிழ் பாடல். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி புல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். ஆங்கிலத்தில். I was born as a blade of a grass, a bhutam, a worm, a tree, many animals, a bird, a snake, a stone, a human, a demon, and one of the ganas, a strong asura, a sage, a god, and all creatures that act or do not act. I was born as all things on this earth, and I am tired. Endless rebirth. The devotee confesses to having endured all possible forms of life: grass, worm, tree, bird, snake, stone, human, ghost, demon, sage, and deity within the stationary and moving worlds என்று சொல்கிறார். செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் இழைத்தேன். முடிவில்லா பிறப்புகள், புல் புழு மரம் பறவை பாம்பு கல் மனிதர் பேய் அசுரர் முனிவர் தேவர் என அசையா தாவரம் பொருட்களில் உள்ள எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் என்று அடியவர் ஒப்புக்கொள்கிறார். இப்பொழுது பாடல். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன், உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற, உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள், மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள், ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. ஆங்கில வரிகள். O Lord, I found your golden feet and reached moksha.
You stay in my mind as home and protect me. O Lord, you are the truth, the faultless one, the rider on a bull, and you are deep and wide yet small like an atom. The Vedas praise you, saying, you are our master. Seeking salvation is the content of these lines. The ultimate goal is liberation. அதைத்தான் வீடுற்றேன் என்பது, which is achieved by seeing Shiva's golden feet. விடுதலையை நாடுதல், சிவனின் பொன்னடிகளைக் கண்டு வீடு பேறு அடைவதே, இதைத்தான் வீடுற்றேன் என்பது இலக்கு. இப்பொழுது வரிகள், பாடல் வரிகள். வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளே. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளே. மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆங்கில வரிகள். ஓ faultless Lord, you are heat and cold, the true wisdom that remove all the false deeds of your devotees, a shining bright light and excellent knowledge that give us grace. O Lord, you are my joy. I am not wise, and you are the good knowledge that remove my ignorance. He is the dispeller of falsehood. He is the one who comes to remove all falsehoods. அதைத்தான் பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி என்பது. And the good knowledge that removes ignorance. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. பொய்மைகளை அகற்றுபவர், பொய்யான யாவும் நீங்கும்படி வந்து அருள்பவர் அவரே. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி, அறியாமை தன்மையை நீக்கும் நல்ல அறிவாகவும் அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே என்பதாக அவர் திகழ்கிறார் என்று இந்த பாடலின் வரிகள் உணர்த்துகின்றன. தமிழ் பாடல். ஆக்கம் அளவிருதி இல்லாய் அனைத்துலகும், ஆக்கம் அளவிருதி இல்லாய் அனைத்துலகும், ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில். நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. ஆங்கில வரிகள். You have no beginning or end, and you cannot be measured. You create the whole world, protect and destroy it. You give your grace to the world. Take creatures of the world to your word and make them worship you. You stay far and near, and you are the fragrance in all things. You are the Lord and the Vesa of the Vedas, filled with knowledge. அதாவது he is the cosmic controller. He creates, preserves, destroys and grants grace to all worlds. ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். அகிலத்தின் ஆளுநராக அனைத்து உலகங்களையும் படைப்பவர், காப்பவர், அழிப்பவர் அவரே மற்றும் அருள்பவரும் அவரே. அதைத்தான் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் என்று கூறுகிறார். இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்வோம். ஓம் நம சிவாய. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் நிறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.